ஹலோ வணக்கம். இந்த மிஷினில் அவுட்புட் வரல, அதுதான் ப்ராப்ளம். வெல்டிங் வராது. இதில் வெல்டிங் வச்சா வெல்டிங் வராது. இப்போது இந்த மிஷினை என்ன பண்ணால் வெல்டிங் வரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எல்லா காம்பனண்ட்டும் செக் பண்ணிட்டாச்சு. இப்போ அடுத்து அவுட்புட் மட்டும் வரும். ஸோ அவுட்புட் வரலைன்னா என்ன காரணம் இருக்குன்னா, ஸோ இது வெர்டிகல் போர்டு. இந்த போர்டு போச்சுன்னா ப்ராப்ளம் வரும். இது எஸ்எம்பிஎஸ் போர்டு. இந்த போர்டு போச்சுன்னா மிஷினே ஆன் ஆகாது. இந்த போர்டு போச்சுன்னா, ஸோ இந்த போர்டு போச்சுன்னா அவுட்புட் வராது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த போர்டுக்கு 12 வோல்ட் வரணும். அந்த 12 வோல்ட் வந்தால் தான் இந்த போர்டு ஆன் ஆகும். ஸோ இந்த இடத்துல 12 வோல்ட் வருதான்ட்டு இந்த இதை வச்சு தான் செக் பண்ணணும். ஸோ இது 7812 ரெகுலேட்டர் ஐசி. இது 7812 ரெகுலேட்டர் ஐசி. ஸோ நம்ம இதை மிஷினை ஆன் பண்ணிட்டு தான் செக் பண்ணணும். ஆன் பண்ணுறோம். இந்த இடத்துல மைனஸ் வச்சாச்சு. ஸோ ப்ளஸ் எடுத்து இங்கே டிசியில் வைக்கணும். டிசி 200 இருக்குது. ஸோ இந்த 3 பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல வோல்டேஜ் வரல. ஸோ இங்கேயும் வரல. ஸோ இப்போ இது என்ன ப்ராப்ளம்னா, இதை நம்ம கரெக்ட் பண்ணோன்னா இது சரியாயிடும். ஸோ இதை ரீப்ளேஸ் பண்ணணும். இதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். மிஷின் ஆன் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. மிஷினை முதல்ல ஆஃப் பண்ணிக்கணும். ப்ளக்கு ஆஃப் பண்ணி ப்ளக் எடுத்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ணணும். மேக்ஸிமம் இது 60 வாட்டு சால்ட்ரிங் அயனு. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை டீசால்டர் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு போர்டு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாட்டை கட்டிட்டு திருப்பி வேறு பாட்டு போட போகிறோம். ஸோ இதுதான் 7812. நம்ம இதை தான் மாற்ற போகிறோம். இது மாஸ்பெட்டு 23N50 இந்த ஐட்டம். இது மாஸ்பெட்டு. இது டயோடு. இந்த சிம்பிள் இருக்குல்ல, இது டயோடு. இது ஸோ இது ரெண்டும் நல்லாயிருக்கு. இதை நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.